මගේ නම එන්.බී. තෙනුක්වින්සිත. මගේ ඉස්කෝලේ බදුල්ල මධ්‍ය මහා විද්‍යාලය. මම අන්තර්ජාතික ගණිත හා විද්‍යා ඔලිම්පියාඩ් තරගයට සහභාගී වුණා. මට හිතා ගන්නත් බැරි වුණා මට ඒකෙන් රිදී පදක්කමක් දිනාගත්තට පස්සේ. මට ගොඩක් සතුටුයි ඒක ගැන. මගේ නම සවිත්‍ර සඳවිස් සමරවික්‍රම. මම මාතර රාහුල විද්‍යාලයේ ඉගෙන ගන්න ළමයෙක්. මම අන්තර්ජාතික විද්‍යා ඔලිම්පියාඩ් තරගයට සහභාගී වුණා. මට හිතා ගන්නවත් බැරි වුණ විදියට මට ලෝකඩ පදක්කමක් එයින් අත් වුණා. ඒක ගැන මට ගොඩක් සතුටුයි. මගේ නම ඩී ශන්ලි එලීෂා බේසේන. මම වින්නපුර ශුද්ධෝපවුලේ බාලිකා මහාවිද්‍යාලයේ ඉගෙනුම ලබනවා. මම මැලේසියාවේ පැවැත්වුණු අන්තර්ජාතික ගණිතය සහ විද්‍යා ඔලිම්පියාඩ් තරගයකට සහභාගී වෙලා මට ලෝකඩ පදක්කම ලැබුණා. මට ඒ ගැන බොහොම සතුටුයි. என் பேர் ராகவன் அக்சர். நான் F9 குளத்திலிருந்து இந்த சயின்ஸ் ஒலிம்பியாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் சில்வர் மெடல் எடுத்திருக்கிறேன். இந்த மெடல் எடுத்ததுக்கு இந்த எங்களோட ஸ்கூலால் நடத்தப்பட்ட செஷன்ஸும் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனால் நடத்தப்பட்ட செஷன்ஸும் தான்
ரொம்ப உதவி செஞ்சது. அதில் எங்களோட சரவண சாருக்கும் பிகிரா சாருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். அத்துடன் பிகிரா சார் சரவண சாராக்களை சரியான டைமுக்கு பன்மினி மேடமும் பந்துல சாரும் எங்களை விட்டு ஹாஸ்டலில் வச்சு எங்களை பழக்கினதுக்கு அவைக்கும் நன்றி சொல்லி மினிஸ்ட்ரிக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கும் எங்களோட ஸ்கூலுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விட வேண்டும். என் பேர் அறிவமுதன். நான் F9 காலேஜில் படிக்கிறேன். நான் இந்த இன்டர்நேஷனல் சயின்ஸ் ஒலிம்பியாடில் பிரான்ஸ் மெடலை பெற்றுக்கொண்டேன். இந்த மெடலை பெற்றுக்கொள்வதுக்கு உதவின பள்ளிக்கூட ஆசிரியர்கள், அதிபர்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் பத்மினி மேடம் மற்றும் பந்துல சார் அவர்களுக்கும் எமக்கு கல்வியற்கு உதவிய பிகர சார் அவர்களுக்கும் செல்வடன் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. எனது பெயர் டெரிக் சனோஜன். நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து இந்த இன்டர்நேஷனல் லெவல் விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டிக்கு செலக்ட் ஆகி போய் ப்ரான்ஸ் மெடல் எடுத்திருக்கிறேன். இதுக்கு துணையாக இருந்தது எங்களோட ஸ்கூலில் இருக்கிற சயின்ஸ் டீச்சர் வச்ச செஷனும் மற்றது எங்களோட மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் வச்ச செஷன்ஸும் தான். அதில் மெயினாக மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் நான் பண்டுல சாருக்கும் பத்மினி மேடத்துக்கும் மற்றது எங்களுக்கு சயின்ஸ் ஃபிசிக்ஸ் மற்றது பயாலஜி கெமிஸ்ட்ரி எல்லாம் படிப்பிச்ச பிகிர சார் மற்றும் செலவடன சாருக்கு நன்றி சொல்கிறேன். මගේ නම් මතිෂ ලංකාව පරාක්‍රම පෙරේරා. මම ලංකාව මධ්‍ය විද්‍යාලයේ ඉගෙනුම් ලබනවා. මම ගමේ පාසලේ ඉඳන් ජාතික මට්ටමට සෙලෙක්ට් ඉන්නවා. ඊට පස්සේ ජාත්‍යන්තර ගණිත හා විද්‍යා ඔලිම්පියාඩ් තරඟාවලියෙන් ලෝකෙට පදක්කම දිනාගෙන ඉන්නවා. මගේ අනාගත බලාපොරොත්තු තමයි විද්‍යාඥයෙක් වෙන එක. මම විද්‍යාඥයෙක් වෙලා අපේ රටට ලොකු සේවයක් කරනවා. Hello, I am Ryan Danish Buso. I learn in Zaire College, and I am very glad that I got a bronze medal. And I want to thank my school principal and my teachers for all the support. They supported me very much. So I would like to thank them again for the service they did for me. මම මතීෂ කවිත්ම. මම ආනන්ද විද්‍යාලේ ඉඳලා ආවේ. මම මොරගාහේන මහාවිද්‍යාලේ ඉඳලා ශිෂ්‍යත්වයේ සමත් වෙලා තමයි ආනන්ද විද්‍යාලෙට ගියේ. මම මුලින්ම හොරණ කලාපය නියෝජනය කරමින් තමයි ඔලිම්පියාඩ් තරඟයට ඇතුළත් වුණේ. ඊට පස්සේ මම කොළඹ කලාපය නියෝජනය කරමින් ඔලිම්පියාඩ් තරඟයට ඇතුල් වෙලා විභාග සමත් වෙලා අන්තර්ජාතික මට්ටමට ආවා. එතන ඉඳලා මම විභාගය ලියලා රිදී පදක්කමක් ලබා ගත්තා. මට ඒ ගැන හරිම සතුටුයි. මට ඉස්කෝල වලින් ලබා දීපු සහයෝග වලට මම ගොඩක් ස්තුති කරනවා.